ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து நாள்பட்ட சளி, இருமல், அதுக்கப்புறம் வந்து தலைவலி. சளினால நிறைய பேருக்கு வந்து தலையில் வந்து சளி கட்டியிருக்கு, அதனால் தலைவலி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கவங்க, சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க, மூச்சு வந்து விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறவங்க எல்லாருக்குமே இந்த வீட்டு மருந்து வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. மருந்து போட்டுகிட்டே இருந்தால் சளி வந்து நெஞ்சில் கட்டிக்கும். அதுக்கப்புறம் வெளியில் வராமல் காய்ச்சல் வந்துடும். அதனால் வீட்டு மருந்து வந்து யூஸ் பண்ணிங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. இந்த நான் சொல்ல போகிற 5 வகையான பொடி வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து தூதுவளை பொடி. இது வந்து சளி இருந்துச்சுன்னா நிறைய பேர் தூதுவளை ரசம்லாம் வைப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த தூதுவளை பொடி வாங்கிக்கோங்க. 50 கிராம் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துளசியும் பார்த்திங்கன்னா சளிக்கு வந்து நல்ல எஃபெக்டிவான ஒரு மெடிசன் தான். எல்லோரும் வீட்டிலலாம் துளசி இருந்தீங்கன்னா படித்து சாப்பிடுவீங்க இல்லைங்களா? அந்த துளசி பொடி தான் நான் அடுத்தது 2வதான பொடி வந்து துளசி பொடி. இதையும் 50 கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடாத்தொடையும் வந்து கடைங்களில் வந்து விற்கும். அதையும் வந்து 50 கிராம் வாங்கிக்கோங்க. அடாத்தோட இலையை வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படியே வந்து மிளகு வச்சு அப்படியே சாப்பிட்லாம், கஷாயம் வச்சு தரலாம். அந்த பொடி தான் வந்து இந்த அடாத்தோட பொடி. இதையை வந்து நாட்டு மருந்து கடையில் 50 கிராம் வாங்கிக்கோங்க. அடுத்து கண்டங்கத்திரியும் வந்து சளிக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெடிசின். அதுக்கப்புறம் டஸ்ட் அலர்ஜி வந்து இப்போ நிறைய பொல்யூஷனாக இருக்கவங்களும் இது நல்ல ஒரு எஃபெக்டிவான மெடிசனாக யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல சொன்ன வந்து தூதுவளை, துளசி, அடாத்தொடை, கண்டங்கத்திரி. அடுத்தது வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம தும்பையும் இந்த நான் சொன்ன எல்லாமே வந்து நிறையா வீடுங்களில் இப்போ இல்லாமல் போயிருச்சு. அதனால தான் நம்ம வந்து மருந்து வாங்கி சாப்பிட்ற நிலைமைக்குள்ள இருக்கோம். இந்த அடாத்தொடை, துளசி, தூதுவளை, கண்டங்கத்திரி இந்த 5யுமே வந்து சம அளவு 50 கிராம் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி ஒரு சம்படத்தில் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இல்லை ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுற மாதிரி கலக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கணும். காலையில் வெறும் வயிற்றில் ஒரு 5:30 6 o'clock நீங்கள் எந்திரிச்சிங்க. காஃபி, டீ எல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த 5 வகையான பொடி கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதை வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு தேன் ஊற்றிக்கோங்க. தேன் ஊற்றி நல்லா குழப்பி அதை வந்து நல்லா நாக்கில் வச்சு நல்லா முழுங்கிக்கோங்க. நல்லா சளி, இருமல் இருக்கவங்களுக்கு நல்லா உள்ளே போகிறது வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு 5 to 10 மினிட்ஸ் கழித்து நல்லா வெதுவெதுப்பான தண்ணி வந்து குடிச்சிக்கோங்க, சிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 an hour கழித்து வேணும்னா டீ, காஃபி குடிச்சிக்கோங்க. இல்லாட்டி அந்த 1 நாள் இல்லை 2 நாள் வந்து இந்த சளி இருக்கவங்க டயர்டாக ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த டயர்ட்னஸ் கூட உங்களுக்கு போயிடும். நான் வந்து வீட்டில் இது ட்ரை பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கு கூட தரலாம். குழந்தைங்களுக்கு 1 டீஸ்பூன் இல்லாமல் ஒரு 1/2 டீஸ்பூனாக கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்குறதுனால நல்லா சுத்தமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்க வேண்டாம். ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு 1/2 டீஸ்பூன் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கும் கம்மியாகவே கொடுத்து பாருங்கள். நல்லா தேனில் கலக்கி கொடுக்கறதுனால குழந்தைங்களும் இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டதுன்னா யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஒன் டேலேயே உங்களுக்கு நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.